நமது அதிபன் தொலைக்காட்சியில் இணைந்ததற்கு மிக்க நன்றி. வலிமையான பாரதம், சிறுமையான மக்கள் என்ற வாக்கியத்திற்கு இணைந்து செயல்படும் உங்கள் தொலைக்காட்சி. நடிகர் விஜயின் தந்தை எஸ் தேவில் சந்திரசேகர் ஆரம்பித்த தமிழ்நாடு வெற்றி கழகம் கட்சி சில ஆண்டுகளாகவே தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய அத்தியாயமாக இருந்தது. இக்கட்சியின் ஆரம்ப காலத்தில் சந்திரசேகரின் அரசியல் பாதை பற்றிய பல்வேறு விவாதங்கள், வாதங்கள் மற்றும் எதிர்ப்பு குழப்பங்கள் ஏற்பட்டன. சில ஆண்டுகளாக விஜயின் பெயரை பயன்படுத்தி இந்த கட்சியின் செயல்பாடுகளை முன்னெடுத்து வந்தார் சந்திரசேகர். ஆனால் விஜயின் எதிர்ப்பு மத்தியில் அவர் அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்க முடியவில்லை. விஜய் தன் ரசிகர்களை நேரடியாக பேசி தனது தந்தையின் அரசியல் நடவடிக்கைகளில் தன்னை அனுமதிக்காமல் இருக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்தார். இது சந்திரசேகர் மற்றும் விஜயின் அரசியல் பாதைகளுக்கு இடையே பெரிய வேறுபாடு ஏற்படுத்தியது. அதற்கு பின் கடந்த சில மாதங்களில் விஜய் தனது ரசிகர்களுடன் தனியாக ஒரு அணியை உருவாக்கி அரசியல் களத்தில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயற்சித்தார். ஆனால் இதுவரை அவர் அதிகாரப்பூர்வமாக எந்த கட்சியையும் அறிவிக்கவில்லை. இந்நிலையில் கடந்த காலத்தில் சந்திரசேகர் தொடங்கிய தமிழ்நாடு வெற்றி கழகம் கட்சி தற்போது நேற்று ஒரு முக்கியமான மாற்றத்தை சந்தித்தது. நடிகர் விஜய் தன் தந்தையின் இந்த கட்சியுடன் தன்னை இணைத்துக் கொள்வதை தீர்மானித்திருக்கிறார். இதற்காக நேற்று விஜய் கட்சியின் புதிய கொடியை அறிமுகம் செய்தார். இந்த நிகழ்வு விஜயின் ரசிகர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தது. இந்த கொடி அறிமுகம் நிகழ்வில் விஜய் கூறியதாவது, இது ஒரு புதிய ஆரம்பம். நான் எனது ரசிகர்களுடன் சேர்ந்து ஒரு நல்லதொரு சமூகத்திற்காக பாடுபட விரும்புகிறேன். என்னுடைய சொந்த வழி உண்டு, ஆனால் என் தந்தையின் அரசியல் அறிவு எனக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். இதுவரை விஜய் எந்த ஒரு தேர்தலிலும் நேரடியாக போட்டியிடவில்லை. ஆனால் இந்த நிகழ்வு அவரை அரசியல் களத்தில் ஒரு முக்கிய அங்கமாக மாற்றியுள்ளதோ என்று கூறப்படுகிறது. இனி வரும் நாட்களில் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் விஜயின் பங்கு எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்பது அனைவரும் ஆவலுடன் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றனர். அனைத்து விதமான செய்திகளையும் தெரிந்து கொள்ள www.adiban.tv.com என்ற எங்களது இணையதளத்தை பார்க்கவும்.